வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வேலை வந்து அறக்கணும். சீலர் போட்டிருக்கோம். சீலர் எதுக்கு போடுறோம்னா, இந்த நிறை இருக்கும் சின்ன சின்னதாக, அது ஃபில் ஆகிறதுக்கு சீலர் போடணும். மெட்டீரியல் ஒரு டோருக்கு போடுறோம்னா 2 மணி நேரம் ஆகும் சீலர் ஏற்றுறதுக்கு. மேலே துணியில் புழிஞ்சு துடைக்கணும். இந்த சீலர் போட்டுருக்காங்க. தின்னரு சீலரு இது ரெண்டும் பாதி மிக்ஸ் பண்ணி போடணும். நாளைக்கு வந்து பட்டி பார்த்து தேய்ச்சி பாலிஷ் பண்ணணும்.